சத்தமா இருக்கு போடா. நட்புகளே வணக்கம். இப்போ நம்ம இடி சத்தம் கேட்டோம்ங்களா, அதனால இந்த வீடியோவில் நாம இடியை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த உலகத்திலேயே அதிகமாக மின்னலால் பாதிக்கக்கூடிய நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வெனிசுலா. அடுத்து ஒரே இடத்தை திரும்ப திரும்ப மின்னல் தாக்குவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்காவில் இருக்கிற எம்பயர் ஸ்டேட் அப்படிங்கிற கட்டிடத்தை ஒரே ஆண்டில் 23 முறை மின்னல் தாக்கியிருக்கு. அடுத்து இந்த மின்னல் தாக்குதல் நேரம் பார்த்தீங்கன்னாக்கா 2 மைக்ரோ வினாடிகள் மட்டும்தான் நீடிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மின்னல் பூமியை தாக்கும்போது அந்த மின்னல் இருக்கக்கூடிய வெப்பநிலை எவ்வளோன்னு கேட்டீங்கன்னாக்கா 50,000 டிகிரி ஃபாரன்ஹீட். இது பார்த்தீங்கன்னாக்கா சூரியன்ல வெளிப்புறத்தில் இருக்கிற வெப்பநிலையை விட 5 மடங்கு அதிகம். அப்ப சூரியன்ல எவ்வளவு வெப்பநிலை கேட்டீங்கன்னாக்கா 9,941 டிகிரி ஃபாரன்ஹீட். அப்படின்னாக்கா இந்த 50,000 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலையை பத்தி நாம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அடுத்து மின்னல் 90 மைல் தூரம் வரை நீண்டு இருக்கும் அப்படிங்கிறதையும் கணக்கிட்டு இருக்காங்க. மின்னலுக்கு பாத்தீங்கன்னாக்கா பல பில்லியன் வோல்ட் மின்சார சக்தி அந்த மின்னல்ல இருக்கு. அடுத்து ஒரு வருஷத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா 1 பில்லியனுக்கும் மேற்பட்ட மின்னல்கள் இந்த பூமியை தாக்குது. அடுத்து பாத்தீங்கன்னாக்கா மின்னல் மணிக்கு 2,70,000 மைல் வேகத்துல பூமியை தாக்குதாம். அடுத்து நம்ம இந்தியாவில் பாத்தீங்கன்னாக்கா ஒரு வருஷத்துக்கு சராசரியா 2,500 மின்னல்கள் தாக்குகின்றன. நண்பர்களே, இது உங்களுக்கான நேரம். என்னுடைய முதல் கேள்வி உங்களுக்கு, சூரியனுடைய வெளிப்புறத்தில் உள்ள வெப்பநிலையை நான் சொல்லிட்டேன். இப்ப நீங்க சூரியனுடைய மையத்துல எவ்வளவு வெப்பநிலை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு சொல்லுங்க. அடுத்து ஒரு மின்னல்ல பல பில்லியன் வோல்ட் மின்சாரம் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த மின்சாரத்தை பயன்படுத்தி ஒரு மின்சார ரயில எத்தனை நாளைக்கு இயக்க முடியும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கண்டுபிடிச்சு சொல்லுங்க. இது வரைக்கும் நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி.